கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी, दंडवत प्रणाम. थैंक यू हरे सो कृष्ण मच माता प्रभु जी, दंड जी. प्रणाम. हरे Yes. कृष्ण. சர்வ பிரபு, நீங்க என் உங்களோட நம்பர் எனக்கு அனுப்புங்க. நீங்க குரூப்ல இருக்கல, உங்க நம்பர் கண்டுபிடிக்க முடியல, எந்த நேம்ல இருக்குன்னே தெரியல பிரபு. சர்வதாசா மாதா ஜி. ஆ, சர்வதாசா சர்வதாசா. ஓ சர்வதாசன் அதுல இல்லையே இந்த குரூப்ல. 5:30 தமிழ் ஷார்ட் பாகவதம்ல. ஓகே, நான் பார்க்குறேன் இன்னொரு வாட்டி. ஹரே சரிங்க கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தண்டவத் பிரணாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லோரையும் இந்த மார்னிங் ராதா கோவிந்தா ராதா हरे कृष्ण கோவிந்தரின் சார்பில் இஸ்கான் மேங்களூரு கோவில் சார்பில் இந்த காத்தால நடக்கக்கூடிய ஷார்ட் பாகவதம் கிளாஸுக்கு எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக காத்தால ஆரம்பிக்கும் போதே நம்ம பாருங்களேன், மங்களாரத்தி முடிஞ்ச உடனே நம்ம நித்தியம் பாகவதர் சேவையா பண்ணுறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் இது கொஞ்சம் மங்களாச்சரண் பண்ணிடுறேன். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदात्मि स्वपदान्तिकं वन्देहं श्रीगुरुं श्रीयुतपथकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं सागरजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्री विशाखान्विदां च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी श्री राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये. नमो विष्णुपादाय कृष्ण प्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. டியர் டிவோட்டர்ஸ், இன்னும் ஒரு முறை உங்கள் எல்லோரையும் இஸ்கான் மேங்களூர் குலாய் டெம்பிள் சார்பில் வருக வருகவென்று வரவேற்கிறேன். ஸோ நம்ம ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்தினாலும் அவர்களுடைய மர்சியினாலும் நம்ம இந்த हरे कृष्ण கிளாஸை ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு. ஓகேயா? ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माता जी. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாரும் வேண்டிக்கோங்க. யாரெல்லாம் நம்ம ப்ரீச் பண்றோமோ எல்லாருக்கும் ஷீலா பிரபுபாதோட மூட் அண்ட் மிஷன்ல நம்ம எல்லாரும் அவளோட என்ன மூட்ல டிரான்ஸ்லேஷன்லாம் எழுதியிருக்காளோ அதே மாதிரி நம்ம அது ப்ரீச் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். ஓகேயா? எஸ். இப்போ ஏழாவது சாப்டருக்கு வந்துட்டோம். நம்ம இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஏழாவது சாப்டருக்கு வந்துட்டோம் இல்லையா? என்னாச்சு போன சாப்டரில்? எல்லாருமே ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ நாரதர் இந்த மாதிரி வியாசதேவருக்கு சொல்லிட்டு போயாச்சு. அதில் ஒரு நல்ல விஷயம், நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா. நாரதர் ரொம்ப வருத்தத்தோடு இருந்ததை பார்த்த உடனே, சாரி அவர் பேர் என்ன, நம்ம வியாசதேவர் வருத்தத்தோடு இருந்த பார்த்த நாரதர் கேட்ட உடனே உங்களுக்கு என்னாச்சு? நாரதர் உடனே நம்மளாம் யாராவது நீங்கள் எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டால் கிடுகிடுன்னு நம்ம ப்ராப்ளத்தை ஆரம்பிச்சிருவோம். வருத்தமாக இருக்கும்போது அது நடக்கல, இவா சொன்னதை கேட்கலாம், அங்கே அப்படியே ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அவர் அப்படி இல்லை. வியாசதேவர் எவ்வளோ அழகாக சொன்னார் பாருங்க. நீங்கள் முற்றும் தெரிந்த ஞானியாச்சே, உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, எல்லாம் முக்காலமும் கூட தெரியுமே, உங்களுக்கு தெரியாதா நான் ஏன் வருத்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே அந்த வருத்தத்துக்குடைய காரணத்தை உங்களுக்கு தெரியுங்கிறதுனால அதுக்குள்ள சொல்யூஷனும் சொல்லுங்கன்னு சொல்கிறா. அதுதான் பரிப்பிரஷ்னேன நம்ம சொல்கிறோம்ல, தத்வித்தி பிரணிப்பாத்தேன்னு அவளுக்கு சரண்டர் அடைஞ்சிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, சேவை மனப்பான்மையோட. அப்புறம் பரிப்பிரஷ்னன்னு ரொம்ப பணிவாகிட்ட நம்ம கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறா இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்மளோட நம்ம குரு கிட்ட நம்ம எப்படி அணுகி அவளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற குரு சிஷ்யன் சீடனுக்குள்ள அந்த ஒரு உறவு, அவளுக்குள்ள ஒரு பரிமாற்றங்கள், அவள் ரெண்டு பேருக்கும் நடுவில் உள்ள அந்த எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது, அதெல்லாம் எவ்வளோ அழகாக போன ரெண்டு இதில் சாப்டரில் நம்ம படித்தோம் இல்லையா. ஓகேயா? ஸோ இப்போ நம்ம மூணாவது நேற்று
இன்னைக்கு மாதாஜி அழகா சொன்னா, சரஸ்வதி நதியோட இம்பார்ட்டன்ஸ் சொன்னா. அப்புறம் வந்து மாதாஜி ரொம்ப அழகா அங்க அந்த என்ன சொல்றது, தியானத்திற்கான ஆசிரமம் எந்த மாதிரி இடத்துல இருக்கும், எப்படி இருக்கிற சூழ்நிலையில இருக்கும், அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு. ஓகேயா? அவரோட ஆசிரமம் அவ்வளோ அமைதியான இடத்துல இருக்கு. ஏன்னா தியானம் பண்ணணும் அப்படின்னாக்கா அமைதி வேணும் இல்லையா? அதனால ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் எனக்கு அப்புறம் எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க. பாகவதம் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பாகவத வருஷம், ஏன்னா கிருஷ்ணரே தானே, கிருஷ்ண ஸ்வதாம பகவத்தோர் அதிகமாக தான் டெய்லி சொல்லுவா இல்லையா? கிருஷ்ணர் இந்த பாகவதத்தில் அடைக்கலம் புகுந்திருக்காரு. அதானே லாஸ்ட் கேள்வி. சூத கோஸ்வாமிகள் வந்து சாரி நைமிஷாரண்யத்தில் உள்ள சோனகாதி முனிவர்கள் சூத்த கோஸ்வாமி கிட்ட கேட்ட கடைசி கேள்வி. ஓ இப்படி கிருஷ்ணர் வந்து இந்த இதை துவாபர யுக எண்டில் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவர் வந்து என்ன எங்க அவரை நமக்கு கிடைப்பார், எப்படி இருப்பார், கிருஷ்ணர் இல்லாமல் நம்ம எப்படி இது பண்ண முடியும் இந்த கலியுகத்தில்? அப்போ கிருஷ்ணரே சொல்றார் இல்லையா, கிருஷ்ணஸ்வதாமோ பகத்தே தர்ம ஞான ஆதிபிகி சக கல்லவனஷ்டே திருஷாமேஷ. இந்த கலியுகத்தில் நமக்கு அடைக்கலம் கொடுக்கணுங்கிறதுக்காக புராணம் இருக்கோ அதுனோ உதித்தக, புதிய சூரியன் அப்படி இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி கலியுகத்தில் உள்ள நமக்கெல்லாம் இருக்கிற இக்னரன்ஸ் அஜ்ஞானம் அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து இதுலயே அடைக்கலம் புகுந்திருக்கார். கிருஷ்ணர் தான் இது. ஸோ அதனால எல்லாரும் சொல்லுங்க. ஓகே. தஸ்மின் ஸ்வ ஆஷ்ரமே தஸ்மின் ஸ்வ ஆஷ்ரமே व्यासो बदरी षण्ड मण्डिते व्यासो व्यासो बदरी षण्ड मण्डिते आसीनोप उपस्पृश्य आसीनोप उपस्पृश्य அந்த ஸ்பர்ஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்பர்ஷம் தொடருது, ஸ்பர்ஷத்தோடுது, ஸ்பிருஷ்ய. ஓகே. பிரணிதத்யௌ மனஹ் ஸ்வயம் प्रणिदध्यौ मनस्वयम् तस्मिन् स्व आश्रमे व्यासो बदरी षण्ड मण्डिते आसीनोप उपस्पृश्य प्रणिदद्धौ मनस्वयम् फुल वर्स இன்னொரு வாட்டி சொல்லலாம். தஸ்மின் ஸ்வ ஆஷ்ரமே व्यासो बदरी षण्ड मण्डिते आसीनोप उपस्पृश्य प्रणिदध्यौ मनस्वयम् ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு பிரபுஜி வந்து மாதாஜி ரெண்டு மாதாஜி ரெண்டு பிரபுஜி, ஒருத்தர் வந்து வேர்ஸ், இன்னொருத்தர் வந்து வேர்ட் டு வேர்ட் மீனிங், அடுத்தது இன்னொரு மாதாஜியோ பிரபுஜியோ மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை கிடுகிடுன்னு வாசிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தஸ்மின் ஸ்வ ஆஸ்ரமே வியாசோ பத்ரி ஷண்டே மண்டிதே आश्रमे व्यासो बदरी षण्ड मण्डिते आसीनो अब उपसृप्तस्य प्रणितद्वौ मानवि स्वयं. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிக்கிறீங்களா? பிரபுஜி யாராவது படிக்கட்டும் மாதாஜி? பிரபுஜி சிற்காலா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் மொழிபெயர்ப்பு படிக்கிறேன். சரி, ஓகே மாதாஜி. பிரபுஜி வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிங்க, மாதாஜி மொழிபெயர்ப்பு படிப்பா. மொழிபெயர்ப்பு நீங்க படிங்க. வைத்தியநாதன் பிரபு படிங்க. தஸ்மின் ஆசிரமத்தில் ஸ்ரீ சொந்த ஆசிரமே ஆசிரமத்தில் வியாசதேவர்
பதரி நாவல் பழம், ஷண்ட மரங்கள் மண்டிதே சூழப்பட்டு, ஆசீன அமர்ந்து, அபக உபஸ்பிருஷ்ய நீரை தொட்டு, ஒருமுகப்படுத்தினார். மனம் சுயமாகவே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு தேங்க்யூ பிரபுஜி. மாதாஜி நான் மொழிபெயர்ப்பு. படிக்கிறேன். ஸ்ரீல மொழிபெயர்ப்பு வியாசதேவர் ஸ்ரீல அந்த இடத்தில் சிறு வியாசதேவர் மாதாஜி பழ மொழிபெயர்ப்பு மரங்களால் அருளிய சூழப்பட்டிருந்த ஷீலா அவரது சொந்த மாதாஜி ஆசிரமத்தில் நீரை முதல்ல தொட்டு தம்மை பிரபுபாதருக்கு புனிதப்படுத்திக் சொல்லணும். கொண்ட பின் மொழிபெயர்ப்பு தியானம் அருளிய செய்வதற்காக கீழே அமர்ந்தார். ஷீலா பிரபுபாதருக்கு அதை சொல்லிட்டு அப்புறம் படிங்கோ. சரி. ஸ்ரீல மொழிபெயர்ப்பு ஸ்ரீல வியாசதேவர் அந்த இடத்தில் சிறு பழ மரங்களால் சூழப்பட்டிருந்த அவரது சொந்த ஆசிரமத்தில் நீரை தொட்டு தம்மை புனிதப்படுத்திக் கொண்ட பின் தியானம் செய்வதற்காக கீழே அமர்ந்தார். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது பிரபுஜி பொருளுரை படிக்கிறீங்களா? வியாசதேவர் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல நாரத முனிவரிடம் அறிவுரைகளின்படி தியானத்திற்கு உகந்த தெய்வீகமான அந்த இடத்தில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷிகி. शृण्वतां स्वकतां निश्चय पुण्यश्रवण कीर्तनः हृदयन्तस्य ह्यभद्राहि विदुनोति सुवत्सतां. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. ஹரி ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே. ஸோ இப்போ நம்ம முதலியே சொன்ன மாதிரி அவர் சிஷ்யருக்கும் குருவுக்கும் இடையில உள்ள அந்த சம்பாஷணை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் நாரதர் கிளம்பி போயாச்சு. இப்போ வியாசதேவருக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்கார்? நம்ம எல்லாருமே பார்த்தோம், பகவானை பற்றி எழுதணும் இல்லையா? பகவானை பற்றி எழுதணும். எந்த செயலாக இருந்தாலுமே முதல்ல நம்ம தியானம் பண்ணிட்டு தான் பண்ணுவோம் இல்லையா? அந்த பிரச்சேதாஸோட அங்கே அவள்லாம் பாருங்கோ, அவள் அப்பா சொன்னா நீங்கள் பிராஜினி பண்ணுறதுக்கு போங்கோ அப்படின்னு தக்ஷன் அவளோட பிள்ளைகள் 1000 பிள்ளைகள்கிட்ட சொன்ன உடனே, ஓ அப்படியா நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள் பத்துக்க சொன்னேன்னு பொண்ணு பார்க்க போகலாவா? உடனே பகவானை பார்க்க போகிறோம். பகவான் அப்படின்னு என்ன? பகவானை மெடிடேட் பண்ணி பகவான்கிட்டேருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் எந்த காரியத்துலையுமே இறங்குவோம் அப்படின்னு அவள் போனா இல்லையா? ஸோ அதனால் எப்பயுமே நம்ம எந்த காரியம் பண்ணினாலுமே முதல்ல பகவானை மெடிடேட் பண்ணி அவரோட லோட்டஸ் வீட்டை அதில் அப்படியே மெடிடேட் பண்ணி அவரை தியானம் நல்லா பண்ணி அவரோட மர்சி ஆசீர்வாதத்தினால தான் நம்ம எந்த வேலையுமே ஆரம்பிக்கணும். இவர் பாகவதமே எழுத போறார் இல்லையா? ஸோ அதனால அவர் வியாசதேவர் என்ன பண்றார்? அந்த இடத்த புனிதத்தை பற்றி நேற்றுக்கு ரொம்ப அழகாக மாதாஜி ஏற்கனவே சொன்னாங்க. இதுக்கு முன்னாடியுமே ஞாபகம் இருக்கா அவங்களுக்குலாம்? நாரதர் அவள் அம்மாவோட சோல் லெஃப்ட் ஹர் பாடி. அப்போ என்ன பண்ணுறார்? கிடுன்னு பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு, ஓகே எனக்குன்னு இருந்த ஒரே அட்டாச்மெண்ட் அதுதான் பகவானே, உன்னோட அரேஞ்ச்மெண்ட்னால நீ அதையும் எடுத்துட்ட, அதனால நீ என்ன விரும்புகிற? நான் உனக்கு தியானம் பண்ணணும் மேலேன்னு தானே விரும்புகிறேன்னு கிடுன்னு காட்டுக்குள்ளே போனார் இல்லையா? அப்பயும் அந்த காட்டை எவ்வளோ அழகாக வர்ணிச்சிருந்தா. காட்டில் அந்த நீரோட இருந்தது, தண்ணி இருந்தது, பெரிஸ் அந்த ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி, அந்த பெரிஸோட பழங்கள்லாம் உள்ள இங்கே போட்டிருக்கா பாருங்க. அது நாவல் பழம், பதரி இல்லையா? அது பெரி, ஒரு டைப் ஆஃப் பெரிஸ். அந்த மரங்கள்லாம் இருக்கக்கூடிய அழகா. ஏன்னா அந்த காலத்துலலாம் இயற்கையே போகிறோம் நமக்கு. நம்ம இப்போதான் மனுஷா எல்லாம் ஈஷாவசியம் இதம் சர்வம் எத்கிஞ்ச தியாம் ஜகத்தேன தெக்கேன புஞ்சிதா. பகவான் என்ன சொன்னார்? எல்லாமே என்னோடது தான், உனக்குன்னு உன்னோட கோட்டாக்குன்னு நான் கொடுக்குறேன், அதை நீ வச்சுக்கோ, அடுத்து அவளோட கோட்டாக்குள்ள உன்னோட தலையை கொண்டு பூத்தாத அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆனா இப்ப என்ன ஆகுது? இந்த காலத்துல அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டேங்கிறா. போரா குறைக்கு அந்த என்ன சொல்றது, மிருகங்கள் எல்லாமா அடிச்சு சாப்பிடுவா, அப்படியெல்லாம் வேற பண்ணிட்டு இருக்கா இல்லையா? ஏன்னா இந்த ஃபேக்டரே போயிடுது, தயா ஃபேக்டர் இல்லை இல்லையா? மெர்சி ஃபேக்டர் எப்போ போச்சு? துவாபர யுகத்தோட போயிடுது. அந்த தர்மத்துக்குள்ள 4 கால் ஞாபகம் இருக்கா? 4 கால் என்னெல்லாம் அது? ஹரே கிருஷ்ணா. தர்மத்தோட 4 கால்ல ஒண்ணுதான் இருக்கு. என்ன 4 கால்? உண்மை, தயை, சௌச்சம், தயை, தயை,
கருணை தப்பம் ஃபர்ஸ்ட் வந்து தப்பம், தப்பம், சௌச்சம், தயை, அதுக்கப்புறம் தான் சத்தியம். சத்தியம் வந்து மாதாஜி கலியுகம் சொல்லுங்க மாதாஜி, இல்லையா? இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து சத்தியயுகம். சத்தியயுகத்துல வந்து தப்பம். சத்தியயுகத்துல பகவானை அடையறதுக்கு என்ன வழியை எல்லாரும் ஃபாலோ பண்ணினா? மெடிடேஷன். தபம், மெடிடேஷன்ங்கிறது வந்து தபம் இல்லையா? தபம். ஸோ சத்தியயுகம் போச்சா தபம் போயிடுது. அதுக்கப்புறம் எல்லாம் மெடிடேஷன் பண்றதுக்கு இதுவே இல்லை. ஏன்னா நம்ம ராமாயணத்துல கூட பாருங்களேன், வசிஷ்ட முனிவர் வந்து கூப்பிட வருவார் இல்லையா ராமரை. அந்த இவாளால யஜ்ஞம்லாம் பண்ண முடியல, யஜ்ஞம் பண்றதுக்கு இல்லாம அசுரர்கள்லாம் வந்து தொந்தரவு பண்றான்னு. ஸோ திரேதா யுகத்துல யஜ்ஞம் பண்ணி தான் அவள் இது பண்ணினா. ஏன்னா மெடிடேஷன் பண்ணுற சுச்சுவேஷனே இல்லாமல் போயிடுது. திரேதாயுகம் போச்சா யஜ்ஞம் பண்ணுறதும் போயிடுது. ஓகே, அப்புறம் அதுதான் அது தப்பம், சௌச்சம். திரேதாயுகம் இஸ் ஃபார் செலிபஸி, சௌச்சம். அதுக்கப்புறம் துவாபர யுகம். துவாபர யுகத்தில் வந்து கோவிலுக்கெல்லாம் போய் விக்கிரகாவோட வழிபாடெல்லாம் பண்ணுறது. ஆனால் அங்கே வந்து எப்போ என்ன கடைப்பிடிச்சா பகவான் கிட்ட போகணும் அப்படின்னாக்க தயை. அந்த தயவையும் போயிடுது. ஏன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி ஆப்பிரிக்காலெல்லாம் போய் பாருங்களேன், மனுஷா சாப்பிட்றா. அந்த மாதிரி நிலைமை வந்துடுது. ஸோ இப்போ கலியுகத்தில் சத்தியங்கிற பேரில் ஏதோ யார் சத்தியம் எவ்வளோ சத்தியம் இருக்குது நமக்கே தெரியும். பட் அந்த ஒரு கால் தான். பரீட்சித் மகாராஜ் வந்து அந்த கலியை பார்க்கும்போது ஒரே ஒரு கால் தான் இருந்தது இல்லையா? ஸோ அந்த கால் வந்து சத்தியயுகத்தில், இது இப்போ நம்ம கலியுகத்தில் உள்ள சத்தியம் மட்டும்தான். ஓகேயா? ஓகே. ஸோ இப்போ வந்து தபத்தை பற்றி பார்க்கலாம். தவம் பண்ணுறது, தியானம். ஏன்னா இப்போ அப்பெல்லாம் வந்து தியானம் பண்ண முடிஞ்சுது அவளால். தியானம் பண்ணுறதுன்னா என்ன? பகவானை மட்டும்தான். பகவான் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற யாரையும் நினைச்சு நம்ம தியானம் பண்றது கிடையாது. பகவான் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து அவர் தியானம் பண்ண போனார். இனிமே இது கூட பார்த்துருக்க, பிரம்மா கூட தியானம் பண்ணிட்டு அப்புறம்தான் அவர் கிரியேஷன் ஆரம்பிச்சார். பார்த்தீங்களா? ஏன்னா அவருக்கு தெரியல முதல்ல. கர்ப்பதாட்சய விஷ்ணுவா அவரோட நாபிலிருந்து அந்த லோட்டஸ் தாமரைப்பூவோட தண்டுக்கு மேலே வந்து தாமரைப்பூவில் பிரம்மா வந்த உடனே ஃபுல்லாக அப்படி இருட்டு, அப்படி ஒரு இருட்டு. அப்பாடி பயந்துச்சுன்னு திரும்பி அபவுட்டன் குட்டிக்கரன் அடிச்சுன்னு கீழே போனார் தண்டு வழியாக. அந்த தண்டில் தானே நம்ம 14 பிளானட்டரி சிஸ்டம்லாம் இருக்கு. ஆனால் அவர் அப்படி வந்த வேகத்தில் போகும்போது அவருக்கு பகவானோட அந்த தப்ப அதுதான். அப்போ அப்போலேருந்து ஆரம்பிச்சது இந்த ஆஸ்டரிட்டி, தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது. கேட்டோன்னா அவர் பிரம்மா இல்லையா, பகவானோடு ஃபஸ்ட்டு மானசபுத்திராச்சு. பகவான் அவர் தானே ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணினார். ஸோ அதனால் அவருக்கு தெரியும், அவர் புரிஞ்சுட்டார் தப்பன்னு உடனே. ஓஹோ, பகவான் வந்து வாண்ட்ஸ் மீ டு டு ஆஸ்டரிட்டி. நான் தியானம் பண்ணினேன்னா எனக்கு அந்த அறிவு வரும், தியானம் பண்ணினேன்னா தியானத்தில் எனக்கு பகவான் சொல்லுவார் அப்படின்னு அவர் தியானம் ஆயிரக்கணக்கான வருஷம் தியானம் பண்ணும்போது தான் பகவான் வந்து அவருக்கு அந்த வேதங்களும் எப்படி அவருக்கு இந்த கிரியேஷனை விசர்கா செகண்டரி கிரியேஷன் சொல்றோம் இல்லையா? பகவான் படிக்கிறது வந்து பிரைமரி கிரியேஷன், அப்புறம் பிரம்மா படிக்கிறது வந்து செகண்டரி கிரியேஷன். ஸோ செகண்டரி கிரியேஷனை அவருக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எப்படி சொல்லிக் கொடுத்தார்? பேப்பர் பேனாலாம் ஏட்டுச்சுவடியெல்லாம் கொண்டு வந்தார் சொல்லிக் கொடுத்தார்? இல்லை, தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவியே. ஆதி கவி அப்படின்னா பிரம்மர் முதல்ல வந்தவர். ஆதி அப்படின்னா ஆரம்பத்தில் வந்த கவி. கவினா ஆக்சுவலாக என்ன அர்த்தம்னா எல்லாம் தெரிஞ்ச கவிம் புராணம் மனுஷாசிதாரம் வருது. ஸோ பிரம்மாவுக்கு தெரியும். ஆனால் இது வந்து எப்படின்னாக்க அவருக்கு பகவானா போய் சொல்கிற மட்டும். அதுதான் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? தியானம் பண்ணி தியானத்தில் பகவானை நம்ம நினைவு கொண்டு அந்த தியானத்தில் பகவான் வந்து நமக்கு அருள் புரிந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா காரியங்களுமே நம்ம ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அவர் அந்த மாதிரி பிரம்மாவுக்கும் பகவான் வந்து அவரோட ஹிருதயத்தில் வந்து சொன்னார். அதனால தான் நம்ம வேதம் அந்த அதெல்லாம் முதல்ல ஸ்ருதி சாஸ்திரம் அப்படின்னு சொன்னோம். ஸ்ருதி கேட்டோம் இல்லையா? கேட்டதை வச்சுனா அதுக்கப்புறம் தான் அந்த கலியுகம் இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்த உடனே அப்படி கேட்டு தெரிஞ்சுன்னு ஞாபகம் வச்சுக்கிற இதெல்லாம் போயிடுது இல்லையா? மந்தா சுமந்த மத்தியோ மந்த பாக்ய அப்படின்னு ஆனதுனால வேதவியாசரே திரும்பி வந்தார். வந்து நமக்கு அந்த வேதங்கள் அவ்வளோ பெரிய ஒரே வேதமாக இருந்ததை 4 பிரித்து நமக்காக எழுதி கொடுத்துருக்கார். அப்படியெல்லாம் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமே எத்தனை பேர் படிக்கிறோம், எத்தனை பேரால் படிக்க முடியறது, எத்தனை பேரால் அதை ஃபாலோ பண்ண முடியறது இல்லையா? அது
ரொம்ப கஷ்டம். பட் ஆனா இந்த பாகவதத்தை ஃபாலோ பண்றது வந்து ரொம்ப, ஏன்னா ரொம்ப ஆர்வமா இருக்கு இல்லையா. நம்ம பாகவதத்துல ஒவ்வொரு இப்ப பழக்கமே ஆயிடுத்து. ஒவ்வொரு ஏதாவது கிளாஸ், பாகவதம் கிளாஸ்ன்னு அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னோம்னாக்க அந்த அப்படியே அந்தந்த டயத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் கிளாஸ் இல்லைன்னா நமக்கு எப்படி இருக்கா, அவங்களுக்குலாம் இருக்கா மாதாஜி பிரபுஜிஸ், என்னைக்காவது கிளாஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நாள் வந்து முழுமை அடைஞ்ச மாதிரியே இருக்காது இல்லையா, ஏதோ அந்த டேட்ல குறை இருக்கிற மாதிரி அப்படி இருக்கா அவங்களுக்கெல்லாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கெல்லாம் இருக்கு? இருக்கு மாதாஜி, இருக்கு மாதாஜி. இருக்கு இல்லையா, அதுதான். அது வந்து நம்மளோட ஷீலா பிரபுபாதரோடு அருளும் நாமனிஷ்டா பிரபுவோடு மர்சிம்னாலதான். அதனாலதான் நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஒரு குழுவில் எவ்வளோ அருமையான அசோசியேஷன் பாருங்க இல்லையா. ஸோ இவர் என்ன பண்ணினார், இப்போ அதுக்கு ஒரு வழிமுறைகள்லாம் இருக்கு. சும்மா ஏதோ நம்ம போய் உட்காந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படி இல்லை. தியான யோகா அப்படின்னு பகவத்கீதையில பகவான் சொல்றார் இல்லையா. அது கொஞ்சம் ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது, இடம் ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது, டியர் ஸ்கின் போட்டுன்னு சொல்லுவா. ஏன்னாக்க அந்த காட்டுலலாம் ஊர்ந்து வரக்கூடிய பாம்பு அதெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, நட்டுவா காளி தேளு அதெல்லாம் நிறைய வரும். அந்த டியர் போட்டுட்டோம்னாக்கா அப்போ எப்படி தியானம் பண்றது. அதனால அந்த டியர் ஸ்கின் அப்படின்னாக்கா அதெல்லாம் பக்கத்துல வராது, இவாளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நாச்சு நீச்சம் நாச்சுஷ்டம், ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து எரெக்ட், அப்படி நேர் நம்மளோட முதுகு தண்டு கழுத்து அதெல்லாம் ஒரே லைன்ல இருக்கணும். கண்ணு வந்து ஃபுல்லா மூடக்கூடாது. ஃபுல்லா மூடனா என்ன பண்ணுவோம், தூங்கிடுவோம் நம்ம இல்லையா. ஆனா அவள்லாம் இல்லை, நமக்கா ஸோ பகவான் 6வது சாப்டர்ல சொல்றார், இந்த கரெக்டா நம்மளோட நாசா கிரக டிப் ஆஃப் அவர் நோஸை நம்ம பார்த்து அப்படி பகவானுடைய தாமரை அடிகளை ஞாபகம் வச்சுண்டு அதுல நம்ம மெடிடேட் பண்ணணும். அந்த நம்ம பிரம்ம மட்டும் இல்லை, சிவன் அப்படி தானே பண்ணுவார். பார்வதி கேட்கிறாளே, ஓ மை டியர் ஹஸ்பண்ட், எல்லாரும் உங்களை தியானம் பண்றா, யாரை பார்த்தாலும் எல்லாரும் ஈஸ்வரன் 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 உங்களை தானே தியானம் பண்றார், நீங்க தியானம் பண்றீங்க, எப்ப நான் பார்த்தாலும் நீங்க தியானத்துல உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு ஒண்ணு. ஆமாம்மா, மக்கள்லாம் ஈஸ்வரன் என்ன பண்றா எனக்கு தெரியும், ஆனா எனக்கும் மேல ஒரு பரமேஸ்வரன் இருக்கானே, அவனால தானே எனக்கு இந்த அருள். நான் வந்து ஆசுட்டோஷனா எல்லாரும் கேட்கறதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னாக்க எனக்கு அந்த சக்தியை யார் கொடுத்துருக்கா, எனக்கு அந்த நாட் ஒன்லி சக்தி. பகவான் என்ன சொல்றார், எல்லா பிரிவுகள் டிபார்ட்மெண்ட் எல்லாம் நம்ம இப்போ பிரைம் மினிஸ்டர் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட் பண்ற மாதிரி பகவான் வந்து தேவர்களை டிபார்ட்மெண்ட், இந்திரன் வருணன் சந்திரன் அப்படின்லாம் டிபார்ட்மெண்ட் பண்ணி என்ன சொன்னார், என்னுடைய குழந்தைகள் உங்ககிட்ட ஏதாவது வேணும் அப்படின்னு வந்தாச்சுனாக்க அவளுடைய ஸ்ரத்தா, பக்தியில ஸ்ரத்தா தானே ஆரம்பம், அவளுடைய அந்த நம்பிக்கையை உந்துவதற்காக உற்சாகம் ஊட்டுவதற்காக நீங்க என்ன பண்ணணும், அவ கேட்கறத கொடுத்துருங்கோ, அப்பதான் அவளுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு பகவானே சொல்லி அவளை சொல்லியிருக்கா. அதனாலதான் தேவர்களுக்கு நம்ம என்னதான் தெய்வ வழிபாடு ஓகே, தேவர்கள் நம்ம கேட்டதை உடனே கொடுத்துருவா, ஆனா அது வந்து நிரந்தரமான சுகம் கிடையாது இல்லையா. அது வந்து என்ன சொல்றது, க்ஷணபங்குர அப்படிம்போம், ஒரு நிமிஷத்துக்கு. இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா ஒரு காரணம் ஏதாவது இருக்குன்னா அதே சந்தோஷம் நாளைக்கு என்ன ஆகலாம், துக்கமா ஆனாலும் ஆகலாம். ஒரு பெரிய யாரோ ரொம்ப கஷ்டப்பட்டா, எனக்கு ஒரு அப்படி கடன் வாங்கி இது வாங்கி அது வாங்கி இம்போர்ட்டட் கார் வாங்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் வாங்கினான், அத்தனையும் பண்ணினா அடுத்த நாள் பாருங்க, தெர் ஆர் சான்சஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும். அது எந்த காரை வாங்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு பெரிய ரைடெல்லாம் போய் அப்படி சந்தோஷப்பட்டோமோ அடுத்த நிமிஷம் அது துக்கத்துக்கு காரணமாயிடுறது. ஒரு சின்ன கதை, மாதாஜின்னு வரல, ஒரே செகண்ட் கதை முடிச்சிடுறேன். ஓகே, ஒரு பெரிய ரிச் மேன், அது வந்து தியானத்தை பற்றி இல்லை, இது ஆக்சுவலாக நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து நம்ம பகவானோட தியானத்துல இல்லாம மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல இருக்கோம் இல்லையா, அது வந்து உண்மையான சுகம் கிடையாது. பகவானை தியானம் பண்றது தான் நமக்கு உண்மையான, அதுதான் பர்மனன்ட் ஹாப்பினஸ். அதுக்காக சொல்றேன் ஓகேயா. ஸோ ஒரு ரொம்ப பெரிய பணக்காரன் ஒருத்தர் தான், ஒரு நாள் என்ன பண்ணா, சடனா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் வாங்க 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 வாங்க, ஒரு இன்னைக்கு சடன் சர்ப்ரைஸ் பார்ட்டி, எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. பார்ட்டினா கேட்கவே வேணும், அத்தனை பேரும் வந்துட்டா, ஏனே கேட்காம எல்லாரும் வந்துட்டா.
அப்படி ஒரு பார்ட்டி, ரொம்ப பணக்காரன் அவன். அந்த பார்ட்டி முடிஞ்சது, எல்லாம் பண்ணிட்டேன். எல்லாரும் சேர்ந்துட்டு கடைசியில் தேங்க்யூ சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கேட்டேன், நாங்கள் ஒரே ஒரு விஷயம் கேட்கலாமா? என்னப்பா கேளுங்களேன் எல்லாரும்னா. ஆமாம், நீ எதுக்கு இவ்வளோ பெரிய பார்ட்டி கொடுத்த அப்படின்னாக்க அவன் சொல்கிறான், ஏற்கனவே அவன் கார் வாங்கியிருக்கான், பெரிய கார் வாங்கியிருக்கான், அதுக்கு பார்ட்டி கொடுத்துட்டான். ஸோ இவளுக்கெல்லாம் புரியலை, திருப்பி ஏன் இன்னைக்கு கொடுக்குறான், இன்னைக்கு ஆனிவர்சரியும் கிடையாது, பர்த்டேயும் கிடையாது, குழந்தைகளோடு அவனோடு யாரோடு கிடையாது, இப்போ தானே பார்ட்டி கொடுத்தான், திருப்பியும் கொடுத்தானே அப்படிங்கிறதுக்காக கேட்குறான். இன்னும் எதுக்காக இன்னொரு தடவை பார்ட்டி கொடுத்த எங்களுக்கு அப்படின்னு அவன் காட்டுறான். கண்ணாடியிலே இந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெரிய கண்ணாடி டோர் அவளோட, அங்கே பாரு, அதுங்க பாரு, அங்கே என்ன தெரியறது, காரு நசுங்கி புசுங்கி கிடக்கு. அதே காரா? அதுவா? அதே காரா? ஆமாப்பா. ஐயோ, கார் ஆக்சிடெண்ட்டாக இப்படி நசுங்கி இருக்கேங்கிறதுக்காக நீ ஒரு பார்ட்டி கொடுத்தியா அப்படிங்கிறான். இல்லையே, பாரு, கார் அப்படி ஆச்சு, நான் எப்படி அப்படி ஒன்று கூட எனக்கு ஆகாமல் நான் வந்துட்டேன் பாரு. பாவம், அந்த டிரைவர் கூட அங்கேயே போயிட்டான். ஆனால் பாரு, நான் வந்துட்டேன். என்ன தெரியறது இதிலிருந்து? சொத்து சொகம் இதெல்லாம் போனால் நம்ம சேர்த்துக்க முடியும். ஆனால் நம்மளுடைய அந்த பகவானுக்கு ஒரு கிராட்டிடியூட் சொல்லி 7th சாப்டரில் சொல்கிறார் இல்லையா, அந்த காரை பண்ணுறதுக்குள்ள என்ன சொல்லுவோம், ரா மெட்டீரியல்லாம் யார்? பகவான் தானே கொடுத்துருக்கார். அது 18.14 பகவான் என்ன சொல்கிறார்? அதிஷ்டானம் கர்த்தா கரணம் பிருத்தக் விதம் விதி விவிதாச்ச பிருத்தக் சேஷ்டா தைவீம் ச பஞ்சமம். என்ன அர்த்தம்? எந்த ஒரு சக்சஸ்னாலும் சரி, எந்த ஒரு காரியம் சித்தியானாலும் சரி, அதில் 5 ஃபேக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாளா? 3வது சாப்டர்ல பகவான் சொல்றார் 3 ஃபேக்டர் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அப்ப அதுல அவர் என்ன சொல்றார்? பிரகிருதி மெட்டீரியல், கர்த்தா வேணும். சோல் ரொம்ப அவசியம். சோல் இல்லாம நம்ம பாடியை வச்சுன்னு என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால ஜீவா, சோல் அண்ட் வேற என்ன சொல்றாரு அவர்? அதுல பிரகிருதி மெட்டீரியல் நேச்சர்னு. பட் 18th சாப்டர்ல இந்த 5 18.14 படிச்செல்லாம் தெரியும். அதிஷ்டானம்ங்கிறது நம்மளோட பாடி, ஓகேயா? இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இந்த லேப்டாப் இப்போ பண்ணணும்னா ஒரு ஃபேக்ட்ரி வேணும், இடம் வேணும், அதிஷ்டானம். அப்புறம் கர்த்தாங்கிறது டூயர், அது நம்மளோட கான்ஷியஸ்னஸ் இருந்தால் தான் கையை காலை அசைக்க முடியும் இல்லையா? ஸோ அது சோல், அது கரணம். அப்புறம் கர்த்தா. அது 3வது கரணம்ங்கிறது என்ன? நம்மளோட சென்சஸ். கரணம்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும் இல்லையா? ஃபேக்ட்ரியில் மெஷின் இருக்கும், அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ கரணம், அதிஷ்டானம், கர்த்தா, கரணம். விவிதாட்ச பிருத்தக் சேஷ்டா. எண்டவர் கையை கட்டின்னு இப்படி உட்கார்ந்துட்டு ஆயிடுமா? ஒன்றும் ஆகாது. முயற்சி பண்ணணும், வேலை பண்ணணும் நம்ம, அந்த எண்டவா. அதுக்கப்புறம் கடைசியில் என்ன வருது? தைவீம் ச பஞ்சமம். பகவானோட அருள், பரமாத்மாவா நம்மளோட இது அருளில் இருக்கா. மாதாஜி ஒரே செகண்ட் நான் தப்பா உங்களை ஒரே செகண்ட் மாதாஜி, நான் இதை நிறுத்திடுறேன். சாரி, ஹோஸ்ட் பண்ண போயிட்டேன், சடனாக ஞாபகம் வந்தது. லைவ் நிறுத்தி